பருவம் இரண்டு, கணக்கு அழகு மூணு, காலம் அறிவேன். அதில் செயல்பாடு ஏழில் பருவங்கள், பருவங்களை பற்றி மாணவர்கள் அறிஞ்சிக்கிறதுக்காண்டி ஒரு விளையாட்டு, செயல்பாடு விளையாட்டு கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் மாதிரி எல்லாத்துக்கும் 12 வீட்டுக்கு கொடுத்து ஆசிரியர் முதல்ல நின்று என்ஜின் மாதிரி போய் கோடைக்காலம் குளிர்காலம் மழைக்காலம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்கணும். கையில் மாணவர்களுக்கு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளதை கொடுத்து வச்சு அவங்கள ட்ரெயின் மாதிரி எப்படி போக வச்சு அந்த காலம்னு சொன்னோடனே குளிர்காலம்னே அந்த மாணவன் போய் அந்த மாதம் எந்த மாதத்தில் இருக்கணும் அந்த இதில் போய் நிற்கணும். அப்படியே விளாண்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு விளையாட்டு முறையில் கற்றுக் கொடுக்குறது, இந்த காலங்களை மனசில் பதிய வைக்கிறது. கோடைக்காலம் குளிர்காலம் மழைக்காலம். கோடை காலத்தில் என்னெல்லாம் இருக்குன்னா மார்ச் ஏப்ரல் மே ஜூன் அப்படிங்கிறதுல அவன் கையில் மார்ச் இருந்துச்சு. மார்ச்சில் அப்படின்னா என்ன இருக்குது, சூரியன் வெப்பமாக இருக்கிறது, ஏப்ரல் மாதம் இளநீர் இருக்குது, அப்போ இளநீர் குடிக்கணும் கோடை காலத்தில், அப்புறம் தர்பூசணி சாப்பிடணும், அப்புறம் ஐஸ்கிரீம். கோடை காலத்தில் என்னென்ன சாப்பிட்றோம் என்ன பண்ணுறோங்கிறது இதில் இருக்குது. அடுத்தது மழைக்காலம், மழைக்காலம் வந்து ஜூலை மழை பெய்யுது. அடுத்தது ஆகஸ்டில் கொடை வச்சுருக்கோம், அந்த கொடை கொண்டு போகணும் மழை காலத்தில் அப்படின்னு. அடுத்தது ரெயின் கோட் போடணும் செப்டம்பரில். அடுத்தது அக்டோபர் அப்படின்னா வானவில் தோன்ற மாதிரி, இந்த மாதிரி வச்சுருக்க மாணவர்களை கொண்டு வந்து டெல்லிக்கு வச்சு சொல்ல வச்சோன்னா மனசில் அவங்களுக்கு பதிவு மழைக்காலம். அப்புறம் குளிர்காலம், குளிர்காலத்தில் நெருப்பு நவம்பர் சுற்றுப்புற டிசம்பர். அடுத்தது குள்ளம் ஜனவரி மாதம் வந்து பிப்ரவரி மாதம் வந்து கையுறை. இப்படி வச்சு மாணவர்களை வந்து சொல்ல வைக்கிறோம். நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் குளிர்காலம் அப்படின்னு சொல்லி மாணவர்களை சொல்ல வைக்கணும். இப்படியே இந்த விளையாட்டை தொடர்ந்து விளையாடுறதுனால மாணவர்களுக்கு அந்த மூன்று பருவ காலங்களும் தெரியும், கோடைக்காலம் குளிர்காலம் மழைக்காலம். இதை மாணவர்கள் விளையாட்டு முறையில் செஞ்சோன்னா மனசு நல்லா பதியும். எப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.